உலகெங்கிலும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்து கொண்டு இந்த காணொளியை நான் தற்சமயம் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் விளாக். நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மன் இமானுவேல். இன்றைய அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான மேலோட்டமான தகவல்களை நாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நம்முடைய காணொளிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நான் வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளுமே விடாமல் பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுனாக்கா நீங்கள் நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொளிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். முதலாவதாக இன்றைக்கு தேதியை நான் பதிவு செய்து விடுகிறேன். இன்றைக்கு தேதி 26/3/2021, அதாவது மார்ச் மாதம் 26ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை 10 நிமிடங்களாகிறது. இதனை நாம் 12:10 மணி ஆகிறது என்பதை போலவும் சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம்ங்கிறது வெறும் 10 நிமிடங்கள் மட்டும்தான். அடுத்த சில மணி நேரங்களில் அதிகாலை அல்லது அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த மழையானது லேசான மழையாக தான் இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில், அதாவது தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காலை நேரங்களில் காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குறிப்பாக அதிகாலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில். இவை தவிர்த்து இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும், தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக சிறப்பாகவே இருக்கிறது. குறிப்பாக 27/3/2021 ஆகிய நாளை தென் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் 28ஆம் தேதியும் பார்த்தீர்களேயானால், அதாவது நாளை மறுநாள் பார்த்தீர்களேயானால், தென் மாவட்டங்களில் மீண்டுமே சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக சிறப்பாகவே இருக்கிறது. நெல்லை மாவட்ட பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக நாம் கூறுவது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதிலையும் குறிப்பிட்டு நாம் கூற வேண்டுமென்றால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவை தவிர்த்து தமிழகத்தின் அநேக பிற இடங்களிலும் வறண்ட சூழல்களே நிலவும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது, மாற்று கருத்துக்களும் கிடையாது. பகல் நேர வெப்பநிலையானது பல்வேறு இடங்களிலும் அதிகரித்து தான் இருக்கும். சேலம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சென்னிமலை சுற்றுவட்டார பகுதிகள், பவானி சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் பெருந்துறை சுற்றுவட்டார பகுதிகள், கொடுமுடி சுற்றுவட்டார பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், கரூர் பரமத்தி சுற்றுவட்டார பகுதியில், அரவக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், தராபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் என மேற்கு உள் மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய காலங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளிலும் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகலாம். அது மட்டுமல்லாது கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கிட்டத்தட்ட 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிலான பகல் நேர வெப்பநிலை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த மாத இறுதி காலகட்டத்தில் நமக்கு திருச்சி, தஞ்சை மாநகர் பகுதிகளிலையும் பார்த்திங்கனாக்கா 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலை பதிவாக தொடங்கிவிடும். கடலோர மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய காலங்களில் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்கத்தான் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது, மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்பொழுது அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் நான் முன்பாக கூறியிருந்ததை போலவே நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மேற்கு உள் மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அல்லது அதை ஒட்டிய அளவிலான பகல் நேர வெப்பநிலை அதிகபட்சமாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில் மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள்,
அதேபோல் விருதுநகர் சுற்றுவட்டார பகுதிகள், அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள், சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகள், சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், திருமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் விருதுநகர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதியான கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், அதேபோல் கழுகுமலை சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு சுற்றுவட்டார பகுதிகள், இங்கேயும் பார்த்தீர்களேயானால் கிட்டத்தட்ட 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை ஒட்டிய அளவிலான பகல் நேர வெப்பநிலையானது அடுத்து வரக்கூடிய காலங்களில் அதிகபட்சமாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தமிழகத்தின் அநேக இடங்களிலும், குறிப்பாக தென் மாவட்டங்களை தவிர்த்து தமிழகத்தின் அநேக பிற இடங்களிலும் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்து தான் இருக்கப் போகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் அங்குமிங்குமாக மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நாளை தென் உள் மாவட்டங்களில் சில இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து இலங்கையை பொறுத்தவரையில் இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் இலங்கையில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். அம்பாரா சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கண்டி சுற்றுவட்டார பகுதிகள், கோட்டி சுற்றுவட்டார பகுதிகள், காலே சுற்றுவட்டார பகுதிகள், சிலா சுற்றுவட்டார பகுதிகள், தம்புரா அருகிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் மிக பிரகாசமாகவே இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் மலேசியாவை பொறுத்தவரையில் மலேசியாவினுடைய மேற்கு கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும். இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் மலேசியாவின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனுடைய தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். சிங்கப்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய மலேசியா நாட்டின் பகுதிகள், கோலாலம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்போ சுற்றுவட்டார பகுதிகள், ஜார்ஜ் டவுன் சுற்றுவட்டார பகுதிகள், யாலா பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். இவை தவிர்த்து மலேசியாவின் பல்வேறு இடங்களிலும் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அதையும் இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான வானிலை அறிக்கையை இன்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் உங்களுடன் நான் தெளிவாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இது போதுமானது என்று தான் நான் கருதுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொளியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொளிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.